இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். பிரைவேட் ரோடு சூப்பர் ரோடு அண்ட் பிரைவேட் ரோடு இது ஒரு வண்டி வந்துருச்சுப்பா. கொடைக்கானல்ல வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான இடம். வேற இங்க வந்து இங்கிலீஷ் கல்ற இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்கிலீஷ் கல்றனா இப்போ நம்ம அந்த கல்றைக்கு போறோம். கல்ற சைட் போவோம், காமிக்கிறோம். அந்த கல்றையை நாங்க உங்களுக்கு ஃபுல்லா இப்போ காமிக்கிறோம். ஏன்னா அங்க வந்து அந்த டயத்துல ஒரு 50 வருஷம் 60 வருஷத்துக்கு முன்னாடி இங்கேருந்து பிரிட்டிஷ் பீப்புள் எல்லாம் அங்கே தான் அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இடத்த இப்போ நம்ம காமிக்க போகிறோம். அந்த பிளேஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கேருந்து பிரிட்டிஷ் இதுதான் வந்து இது இந்த பாட்டு இந்த கிணறு இருக்குல்ல, இந்த இது வந்து கொடைக்கானல்ல முத உருவான பங்களோ. பங்களோ இன் கொடைக்கானல் வந்து கிணறு. கொஞ்சம் பின்னாடி போங்க. சொன்னி இருக்கிறியா? இல்லை இறங்கி எடுக்கணும். இறங்கலாமா? நாய் வேற இருக்குது. சில பயமா இருக்கு. இது வந்து பிரிட்டிஷ் கல்ற, இங்கிலீஷ் கல்ற அப்படின்னுவாங்க. அந்த காலத்தில் வாழ்ந்த வெள்ளைக்காரங்க அவங்களோட அந்த காலத்தில் வாழ்ந்து இறந்த வெள்ளைக்காரங்களோட கல்றைகள் வந்து இங்கே தான் இருக்கு. பியூட்டிஃபுல் பிளேஸ் கிடைக்கலாம். இந்த இடத்துக்கு அவ்வளோக்கா வர மாட்டாங்க. இங்கே வந்தால் ஒரு அட்வென்ச்சராக இருக்கும். நிறைய விஷயங்கள் நமக்கு தேவைப்படும். ஆஃப் ரோடிங் எக்ஸ்பீரியன்ஸு கொடைக்கானலோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எல்லாம் இதுதான். ஒரு ஹில்ஸ் உருவானதே இவங்களால தானே. இந்த ஹில்ஸ் ஒரு ஹில் ஸ்டேஷனாக மாறினது காரணம், இவ்வளோ டூரிஸ்ட் வர்றது காரணம் இங்கே இருக்கவங்க தான். அந்த பிரிட்டிஷ்காரங்க இவங்க தான் ஃபஸ்ட்டு டு காலனைஸ் கொடைக்கானல் ஹில்ஸ், பிரின்சஸ் ஆஃப் ஹில்ஸ். ஸோ இந்த ஃபாரஸ்ட்டில் வந்து நல்ல ஒரு ஹெர்பல் ட்ரீலாம் இருக்குது. ஹெர்பல் ட்ரீஸ் நிறையா இருக்குது. ரொம்ப பழைய ஃபாரஸ்ட் இது. ரோட்லாம் பார்த்தாலே தெரியும். யாருமே உள்ள இது எதுவுமே பண்ணாத ஃபாரஸ்ட். அப்படியே இங்கே புலி கூட இருக்கலாம். இயற்கையாக அதுவாக தன்னை பாதுகாத்துக்கிட்ட ஃபாரஸ்ட். ஒரு சூரிய வெளிச்சம்லாம் அப்படி வருது தெரியுது. பட் இந்த சீசனில் வந்து மேக்ஸிமம் இஸ்ரேல் பீப்புள் தான் வருவாங்க. இந்த கொரோனானால யாருமே வரல. இதெல்லாம் சில டைம் பிரிட்டிஷ்காரங்களே வருவாங்க. ஏன்னா அவங்களோட பூர்வ ஜென்மங்களும் இங்கே கூட இருந்திருக்கும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம போய் பார்க்குற இடம் வந்து கொடைக்கானலில் ரொம்ப ஃபேமஸ். அதாவது நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்பயே வந்து 500 years ஓல்டு ட்ரீன்றாங்க. பட் எனக்கே இப்போ வயசு 32 வயசு ஆயிடுச்சு. ஸோ 530 வருஷமாக இருக்கணும். ஆனால் இன்னும் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்தாலுமே அதான் சொல்லுவாங்க. நம்ம அதை உங்களுக்காக காமிக்க போகிறோம். வாங்க எல்லாம் போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா செலவே வைக்காது. ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க எவ்வளோ இதாக இருக்குன்னு. ஹில்ஸாக இருக்கு. ஓ மை கடவுளே, பாருங்க எவ்வளோ ஸ்லோப்பாக இருக்குன்னு. பிரேக் பிடிக்க போனால் அவ்வளோதான். பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்லோப்பாக இருக்கும்.
பாத்தீங்கன்னா இப்போ நம்ம பைன் ஃபாரஸ்ட்ல இருக்கோம். பைன் ஃபாரஸ்ட் இல்ல பைன் ஃபாரஸ்ட். பைன் ஃபாரஸ்ட். பைன் ஃபாரஸ்ட். எங்க வேணும் போலாம்? முன்னாடி போயிடுங்க. பைன் ஃபாரஸ்ட் எதுப்பா? மொயில் பாயிண்ட் ஆன மாதிரி நான் பாத்துட்டேன். பைன் ஃபாரஸ்ட் லாக் பண்ணிட்டேன். அப்படியா? பாத்துக்கங்க. மொயில் பாயிண்ட் ஆன மாதிரி என்ன? நிறைய பாத்துட்டியா? கடை இருக்கு, நிறைய கடை. பாத்தீங்கன்னா எவ்வளவு கூட்டமா இருக்குன்னு பாத்துக்கோங்க. லாக்டவுன்லாம் முடிஞ்சோடனே எல்லாம் வீட்டுல இருந்தவங்கலாம் வந்துட்டாங்க. குணா கேவ். குணா கேவ் போலாமா? குணா கேவ் போனது இல்ல. குணா கேவ் தான் இப்ப நம்ம போக போறோம். கமல் நடித்த படத்தை எடுத்த குணா கேவ். லாக் பண்ணிட்டேன். இதான் பைன் ஃபாரஸ்ட். பாத்துக்கங்க. பைன் ஃபாரஸ்ட் எல்லாம் பாத்துக்கோங்க. அக்காதான் பாத்துக்கோங்க. பார்த்தவங்களும் பாத்துக்கோங்க. பைன் ஃபாரஸ்ட் இவ்வளோ பெருசாக சூப்பராக இருக்குல்ல ஐசா. ஆனால் எங்கே போனாலும் டிராஃபிக்கிங்க கொடைக்கானல் இந்த சீசன் டைமு. தயவுசெய்து சீசன் டைமில் யாருமே கொடைக்கானல் வராங்க. என்ன பாட்டிடலாமா? டபுள் 479 இருக்கு. சரிங்க. குணா கேவ் இருக்கு. இது பைன் ஃபாரஸ்ட் கரெக்டாக வந்து பார்த்தீங்க. கச்சுன்னு ஹலோ கைஸ், திஸ் இஸ் பைன் ஃபாரஸ்ட். நம்ம யாரையும் நடந்து போயிட்டுருக்குறோம். அளவுன்னு தெரியல, ஆனால் பயங்கர டிராஃபிக்குங்க. சும்மா 1 கிலோமீட்டருக்கு காசு சரி மட்டுமே நிற்கிது. உள்ளே எல்லோரும் இருக்கிறாங்க. நம்மளும் பார்த்துட்டு வருவோம். எங்கே பார்த்தாலும் குரங்கா இருக்குது, பயமாக இருக்குது. ஃபோனை பிடிங்கிட்டு போவோம், நல்லா நம்புகிறோம். ஷோ தேங்காய் சாப்பிட்டுட்டு இருக்குது. இங்கே ஒன்று ஓடிட்டுருக்குது. பிகாஸ் இங்கே பாருங்க, ஒரு ஆம்பியன்ஸே கெட்டு போயிடுச்சு டிராஃபிக்னால. சீசன் டைமில் அதுவும் லீவ் ஹாலிடேஸ் டைமில் வரவே இதுக்காக லீவ் விட்டுட்டு தான் வரணும். ஆனால் பைன் ஃபாரஸ்ட் வேறு லெவலில் சூப்பராக இருக்குது. ஆமாம், பைன் ஃபாரஸ்ட் தான் போகிறோம் எல்லாம் போகிறோம். வெளியூர்லேருந்து கொடைக்கானலுக்கு எத்தனை பேர் வராங்க, யாருமே மாஸ்க் போட மாட்டேங்கிறாங்க. இருக்கவங்க ரொம்ப சேஃபாக இருந்துக்கணும். பயங்கர டிராஃபிக்குங்க. பைன் ஃபாரஸ்ட்டுக்கு போகவே முடியாது. பைன் ஃபாரஸ்ட் என்ட்ரி தான் போயிட்டுருக்குறோம். நான் கூட புகையாக இருந்தது போது மிக்சிங் வச்சு ஆசைப்பட்டா அது வண்டியோட புகை. பைன் ஃபாரஸ்ட் போய் நனைஞ்சிட்டோம். என்னங்க ஒருத்தர் கூட மாஸ்க் போடல, எத்தனை பேர் இருக்கிறாங்க? யாருமே மாஸ்க் போடலீங்க. அங்கே வரும் ஃபாரஸ்ட் எப்படி இருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல, செமையாக இருக்குது இடம். ஒரு படம் ஷூட்டிங் எடுக்கலாம் போலயே. ஏய் அப்சர், பிஜம் போடு. நம்ம கிளம்பியாச்சு. இவனை அடக்கி வைக்கிறதுக்கு இருக்குது. நான் சொன்னேன் இல்லைங்க மிஸ்ட் வரப்போகுதுன்னு. அதே மாதிரி பாருங்க எவ்வளோ மிஸ்ட் வந்துருச்சு. அது எல்லாம் ஒரு 10 மினிட்ஸ் கேப்பில் பாருங்க அப்படியே ரோடு தெரியாத அளவு வந்துருச்சு. இதுதாங்க கொடைக்கானல். இதுதான் இந்த கொடைக்கானல் நீங்கள் பார்க்க வேண்டியது. லேக்கோ அதெல்லாம் இல்லை, இந்த மிஸ்ட்டு, இந்த நேச்சுரல் தான் வந்து கொடைக்கானலோட ஒரு ஆத்தன்டிக். பாருங்க எவ்வளோ புகையாட்டு இருக்குது மிஸ்ட்டு. செம்மங்க. இது லெஃப்டில் வந்து கோல்ஃப் கோர்ஸு, பணக்காரர்கள் வாழும் பகுதி. செம்மங்க ஊர், செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்த பிளேஸ் போயிட்டு உங்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ஸ்டே டியூன். திஸ் முகமது சல்மான் சைனிங் ஆஃப். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
गाइस முடிச்சாச்சு गाइस சுத்தி பார்த்து முடிச்சாச்சு நாளைக்கு இருப்போம் ஸ்டே டியூன்ட் அப்சர் பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டாங்க இன்னைக்கு நாளைக்கு நாங்க வந்து மன்னம்னூர் போலான்னு பிளான் நாளைக்கு மன்னம்னூர் லேக் போலான்னு ஒரு பிளான் நம்ம மைதீன் தான் நம்மளை கூட்டி போக போறாரு ஆமா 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 அதே மாதிரி எல்லா டீடைல்ஸும் இவருக்கு தெரியுது எங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு வர மைதீனோட டீடைல் என்ன கொடைக்கானல் பத்தின டீடைல்ஸ் எல்லாமே அவர் சொல்லி தருவாரு நம்ம எல்லாம் கேட்டுக்கலாம் நோ அவர் வந்து எனக்கு அண்ணன் மாதிரி சொல்ல முடியாது டிராஃபிக் ஜாமுங்க எங்க பார்த்தாலும் டிராஃபிக் ஜாமுங்க 10 நிமிஷம் கூட கார்ல ஓட்ட முடியலங்க கேரளா பாருங்க ஃபுல்லா பாருங்க கெஸ்ட் ஊர்பட்ட கெஸ்ட் கோல்ஃப் விளையாண்டுட்டு இருக்காங்க பாத்தீங்கன்னா தெரியும் கோல்ஃப் விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்க இந்த இறக்கத்துல வரான்ல ஒரு ஹார்ன் முதவே அடிக்கணும் சென்சார் எரியுது என்னன்னு சென்சார் அதுதான் காய்ஸ் நான் உங்கள் சல்மான் இந்தியன் டெக்கி நம்ம இப்போது கொடைக்கானல் ஈரோடு போயிட்டுருக்கோம் இப்படி போயிட்டுருக்கோம் வண்டி ஆக்சுவலாக ப்ராப்ளம் ஆயிடுச்சு அதாவது சென்சார் ப்ராப்ளம்ங்கிறாங்க என்னன்னு தெரியல ஈரோட ஷோரூம் தான் கொண்டு போகணுன்ட்டாங்க அதனால் டோ பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம் அம்மா 2 எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் தான் டோ பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க நடுக்காட்டில் மாட்டிக்கிட்டோம் பூம்பாறைன்னு போகிற இடத்துல ஒரு காட்டில் மாட்டி செல்ஃபோன் டவர் இல்லாமல் அப்பா முடியோ இதை வச்சு போய் லிஃப்ட் கேட்டு போய் மெக்கானிக் கூப்பிட்டு வந்து டோ பண்ணிட்டு வந்து இங்கே நிறுத்தி இப்போ எல்லாம் மெக்கானிக் பார்த்து கடைசியாக இன்னித்த பிரச்சனை என்னென்னு தெரிஞ்சு பிறந்து இப்போ தான் டோ பண்ணிட்டு போகிறோம் ஸோ கைஸ் see you ஈரோடு போய்ட்டு உங்கள்கிட்ட நன்றி லோக்கல் வியூ பாயிண்ட் இருக்குது சும்மா சந்தோஷம் செமையாக இருக்குது இடம் பைன் ஃபாரஸ்ட் வந்தாச்சு சூப்பராக போயிட்டுருக்குது இடம் அப்படியே ஒரு ஆக் போயிட்டுருக்குறோம் அப்சரும் டயர்ட் ஆகிடுச்சுங்கண்ணா இப்போ தான் வந்தேன்டா அதுக்குள்ளே என்னடா டயர்டு அப்படின்னு கேட்டால் இப்போ தான் ஸ்டார்ட்டே ஆகிருக்குதுன்னா பாலையிலேருந்து முடிக்கல இப்போ தான் முழித்தேன் பிளேயராக தேவை அப்சர்